வருஷம் இந்த சித்திரை வந்து போனாலும் அது வந்தாலே மதுரையை ரெண்டாக்கி கொண்டாட்டத்துக்கு குறையே இல்லாம கொண்டு போய் சேர்த்துடும். சோமநாதர் சிரிக்க, ஆனந்தவள்ளி சிவக்க, வானம் பொழிய கொடியேத்துறோம். அப்புறம் நாளைக்கு ஒரு வாகனம் ஆத்துக்குள்ள கிடக்கிறத பூரா வாங்குறோம். 8ஆம் நாள் ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் கல்யாணம், திருப்புற்றோம், விருந்துக்கு ஓடுறோம். அடுத்த வருஷம் வரைக்கும் சேர்த்து அடிக்கிறோம். தேரோட்டம் தொடங்குது, வடங்கையில் ஏறுது. இத பூரா பார்த்துடவே அவ அண்ணனும் காப்பு கட்டி கோடி ஜனம் கூட கூட்டி கருப்பனுக்கு கட்டளை போட்டு கள்ளழகர் வேஷம் போட்டு அண்டகப்படி பார்த்துக்கிட்டு மக்களை பூரா காத்துக்கிட்டு கருப்பன் தெரிமணக்க தண்ணீரை பீச்சி அடிக்க ஆத்துக்குள்ள இறங்கி மறுகரைக்கு சேர்ந்து குதிரை ஏறு முன்ன குளியலையும் போட்டு ஆத்துல இறங்கி 1000 முன் ஏறி அப்பன் பெருமாள் கோயில் சேர்ந்துரும். மறுநாள் சேஷவாகனம் ஏறி முனிவர் சாபம் தீத்துரும். ராத்திரி நிலாச்சோறு பார்த்து கருடன்ல கிளம்பி நகர்வலம் போயிரும். இரவு பூரா தசாவதாரம் காட்டிரும். மறுநாள் கிளம்பி சத்தரை சேர்ந்து மண்ணு குளிர மனம் குளிர அடுத்த நாள் அபிஷேகம் பார்த்து உடம்பு முழுக்க சந்தனம் சேர்த்து கோயில் திரும்பிடுவேன். அண்ணனும் தங்கச்சியும் போட்ட ஆட்டத்தை அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம மனசுல நிறுத்திடுவேன்.